வெல்கம் டு இந்தியன் பிரன்ச்சஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது டோமினோ ஸ்டைல் மேக்ரோனி சீஸி பாஸ்தா. இது வந்து நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 2 கப்பு பாஸ்தா எடுத்துக்கோங்க. இது வந்து மேக்ரோனி பாஸ்தா. நீங்கள் என்ன பாஸ்தானாலும் எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம ஒயிட் பாஸ்தா செய்ய போகிறோம். இதை வந்து நல்லா தண்ணியில் வந்து சால்ட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டு ஒரு 10 to 15 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு ஸ்ட்ரெயின் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நம்ம இப்போ பாயில் பண்ணி வச்சுருக்கோம். இப்போது நம்ம வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு நல்ல ஹெவி பாட்டம் கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். இதில் வந்து இப்போ 2 கப்பு பாஸ்தாங்கிறதுனால 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் எடுத்துக்கோங்க. பட்டரும் மைதா மாவும் ஈக்குவல் குவான்டிட்டியாக இருக்கணும். 2 டேபிள் ஸ்பூன் மைதா, 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் எடுத்து பட்டர் ஹீட் ஆன உடனே அதில் வந்து நம்ம இதை போட்டுடலாம். இப்போ நம்ம வந்து நல்லா அதை கொஞ்சம் ஒரு 1 செகண்ட் மட்டும் வறுத்து விட்டுருங்க. பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆன உடனேயே அதில் நல்லா ரொம்ப ப்ரௌனாக ஆகிடக்கூடாது. மாவு லேசான நம்ம சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா வறுத்து விட்ருவோம். அப்புறம் இப்போ வந்து 1.5 டம்ளர் பால், காய்ச்சின பால் தான் எடுத்திருக்கேன். இது பசும்பால். நீங்கள் வந்து பால் வந்து குவான்டிட்டி வந்து ஜாஸ்தி கம்மியாக உங்களுக்கு க்ரீமியாக எவ்வளோ க்ரீமியாக வேணுமோ அதை கணக்கு பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அதில் பாலை ஊற்றிட்டு ஒரு விஸ்க் எடுத்துக்கோங்க. இதில் கரண்டி யூஸ் பண்ணிங்கன்னா கட்டி கட்டியாயிரும். விஸ்கை வச்சு இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம வந்து சால்ட்டும் பெப்பரும் போட்டுடலாம். இதில் வந்து சால்ட் வந்து நான் ஏற்கனவே வந்து பாஸ்தாலையும் போட்டு வேக வச்சுருக்கேன். அதனால் இப்போ இந்த இதுக்கு க்ரீமிக்கு மட்டும், இப்போ க்ரீமியாக செய்கிற இந்த சாஸ்க்கு மட்டும்தான் நம்ம கணக்கு பண்ணி போட்டுக்கணும். உங்களுக்கு எவ்வளவோ நீங்கள் டேஸ்ட் பார்த்து கடைசியில் கூட சேர்த்துக்கோங்க. பெப்பர் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். அப்புறம் வந்து பாருங்கள், நல்லா க்ரீமியாக வந்துருச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து லைட்டாக ரொம்ப திக்காக இருக்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்புறம் நம்ம இப்போ பாயில் பண்ண பாஸ்தாவையும் அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். பெப்பர் ஏற்கனவே போட்டிருக்கேன். இதுவே உங்களுக்கு ரொம்ப ஸ்பைஸியாலாம் இருக்காது. உங்களுக்கு வேணுங்கிற அளவு போட்டுக்கோங்க. சீஸ் போட்டுடலாம். அவ்வளோதான், நம்ம ஒயிட் சாஸ் சீஸ் பாஸ்தா ரெடி. இது ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்தோடனே செஞ்சு கொடுங்க. டின்னருக்கும் இது கரெக்டாக இருக்கும். ஸ்பைஸியாக இருக்கணுன்னா நீங்கள் வந்து செஷ்வான் சாஸ் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும். நான் இன்றைக்கி ப்ளைனாக தான் செஞ்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணிங்கன்னா லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட பழைய வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். Thank you.